ஆமா, நீ ஏன் எங்க ஆயா சாவுக்கு வரல? மச்சி அதுவா ஆபீஸ்ல ஒர்க்குடா, லீவ் தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்கடா, அதான்டா. சரி, குடி. 5 minutes later. நீ ஏன்டா எங்க ஆயா சாவுக்கு வரல? டேய் அதான் சொன்னல, ஆபீஸ்ல வேலை இருந்துச்சு வர முடியலன்னு. சரி, குடி. 1 hour later. டேய் கிளாஸ் கேவேடா. என்னதான்டா உனக்கு? என்னடி இது? ஏன் எங்க ஆயா சாவுக்கு வரல? ஐயா நீ வேணா எங்க ஆயாசாவுக்கு வராதடா டேய். நீ கூப்பிட்டு வந்த பாரு என் புத்திய சரி பிளேடிக்கிண்டா. ஏய் உங்க ஆயா தான் செத்துச்சடா. குடிகார பையன். ఇది వట్టన బెలుందా ఇది మల్లియ కెల్ల కురుకు ఊటరే పెతంగా సప్పల కలంబా అది దిబ్బాయకి తులుసు హెలికాప్టర్ అరంగా వైపకి ఎలా నమత్తా